ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெண்ணிலா ப்ளாக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு கட்லெட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து ரொம்ப தேங்க்ஸ். நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். எல்லா வீடியோவும் வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டணும் அப்படின்னா உடனே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பொட்டேட்டோ கட்டில் செய்கிறதுக்கு நான் வந்து 1/2 kg அளவுக்கு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சாச்சு. நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, நான் வந்து பச்சை மிளகா 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன். காரத்துக்கு ரொம்ப காரம் இல்லாமல் வேணும்னா 2 பச்சை மிளகா போதும். அப்புறம் ஆனியன், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. இது வந்து பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலை நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன் நான் டேஸ்ட்டுக்காக. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சூடாக இருக்கனால நான் வந்து ஸ்பூனில் மசிச்சு விட்டுட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்திங்கன்னா, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்ரீன் சில்லி, பச்சை மிளகா, நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை தூள் பண்ணி வச்சுருக்கதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. அப்புறம் உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் இப்போ ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணிலாம் ஆட் பண்ணாதீங்க, அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கனாலே நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன் நல்லா. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை பால் கவர் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து கையில் எடுத்துகிட்டு உருண்டை பிடிச்சிட்டு அந்த கவரில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வடை எப்படி தட்டுவோமோ அந்த அளவுக்கு, ரொம்ப திக்காகவும் வேணாம், ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடு ஏறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடு ஏறிச்சு ஃப்ரெண்ட். கொஞ்சமாக வந்து அதில் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க, லைட்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கட்லெட்டை ஒன்று ஒன்றா நம்ம வந்து அந்த தோசைக்கல் மேலே வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க மேலே, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. அப்போ தான் வந்து மேலேயும் நல்லா கொஞ்சம் வெந்து வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயை வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த சைடு கொஞ்சம் வெந்து வந்திருக்கு நல்லா. நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் ப்ரௌனிஷாக வேணும் அப்படின்னா நல்லா வெயிட் பண்ணி கூட நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். எனக்கு வந்து இந்த ப்ரௌனிஷ் போதும் அப்படின்னு திருப்பி போட்டிருக்கேன். நம்ம வந்து அதை திருப்பி விட்ட பிறகு திரும்பியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடுங்க. அப்போ தான் நல்லா 2 பக்கமும் ஈக்குவலாக வந்து ஒரே ப்ரௌனிஷாக வந்து வெந்து வரும். இப்போ வந்து நல்லா பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த பக்கமும் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு 2 பக்கமும். இது வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் நம்ம வந்து செய்யலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து இதெல்லாம் மாற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால வாயு ப்ராப்ளம் அந்த மாதிரி எதனா வரும், அதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெருங்காயம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
எனக்கு அந்த பெருங்காயம் ஸ்மெல் பிடிக்காதுன்றனால நான் வந்து ஆட் பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கட்லெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன்.